Hi, hello guys, welcome back to MTech Tamil. இன்னைக்கு ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம். என்ன வீடியோன்னு கேட்டிங்கன்னா வீடியோ கால் ரிங்டோனை எப்படி செட் பண்ணுறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் மொபைலில் நிறைய பேர் பார்த்துருப்போம். ஸோ கால் வரையில் ஒரு வீடியோ வந்து ரிங்டோன் ஓடும். ஸோ அதை எப்படி செட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம ப்ளே ஸ்டோரில் போயிட்டு நிறைய அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணியிருப்போம். பட் ஆனால் அது எதுவுமே ஒர்க் ஆகியிருக்காது. நிறைய ஆட்ஸ் வந்து தேவையில்லாமல் எப்படி பண்ணுறது தெரியாமல் விட்டுட்டு போயிருப்போம். ஸோ இனிமேல் அந்த காலை உங்களுக்கு தேவையில்லை. ஒரு சூப்பரான அப்ளிகேஷனை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ எப்படி பர்ஃபெக்டாக நம்ம வந்து ஒரு காலர் வீடியோ ரிங்டோன் நம்ம செட் பண்ணுறது அப்படின்னு பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் MTech தமிழனை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆள் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான விஷயம் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆள் கொடுத்துக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நம்ம எப்படி ஒரு வீடியோ காலர் ரிங்டோனை நம்மளுடைய மொபைலில் செட் பண்ணுறது அப்படின்னு தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு ஒரு முக்கியமான ஒரு அப்ளிகேஷன் தேவை. இந்த அப்ளிகேஷன் தான் செட் பண்ண முடியும். ஸோ நிறைய மொபைலில் அவங்க மொபைல்லே கொடுத்துருப்பாங்க, பட் ஒரு சில மொபைல்களில் இருக்காது. ஸோ அதுக்காக இந்த மாதிரி அப்ளிகேஷன் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ Vyng சோஷியல் டைலர் அப்படின்னு சொல்லிட்டு கூகுள் ப்ளே ஸ்டோரில் சர்ச் பண்ணிங்கன்னா இந்த அப்ளிகேஷன் வரும். ஸோ இந்த அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் இப்போ இந்த அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணுறேன். இந்த அப்ளிகேஷனை நான் ஓப்பன் பண்ணி நான் கெட் ஸ்டார்டட் கொடுத்துக்கிறேன். கெட் ஸ்டார்டர் கொடுத்தோன்னே நம்மளுடைய மொபைல் நம்பரை வெரிஃபை பண்ண சொல்லும். நான் என்னுடைய நம்பரை வெரிஃபை பண்ணிக்கிறேன். ஸோ என்னுடைய நம்பர் போட்டேன். ஸோ என்னுடைய நம்பர் போட்டு நெக்ஸ்ட் கொடுக்குறேன். நெக்ஸ்ட் கொடுத்ததும் நம்மளுடைய நம்பர் வந்து வெரிஃபை ஆகும். இதுக்கு ஒரு 10 செகண்ட்ஸ் வந்து எடுத்துக்கும். ஸோ நம்ம வந்து 10 செகண்ட்ஸ் வெயிட் பண்ணோன்னு சொன்னால் இது வந்து லோடிங் ஒரு கான்டாக்ட்ஸ், அதாவது நம்மளுடைய கான்டாக்ட் வந்து இது எடுத்துக்கும். இந்த அப்ளிகேஷனுக்கு வந்து சேஞ்ச் பண்ண வந்து நம்மளுடைய நம்பர் வந்து வெரிஃபை ஆகிடுச்சு. ஸோ நம்மளுடைய நம்பர் வந்து வெரிஃபை ஆகிடுச்சு. ஸோ இது ஓப்பன் பண்ணதும் இந்த அப்ளிகேஷனோட இன்டர்ஃபேஸ் இப்படியாக இருக்கும். நம்ம இதிலேருந்தே கால் பண்ணிக்கலாம். ஸோ டைலர் பேட் எல்லாமே இருக்குது இதில் வந்து. ஸோ நம்ம வந்து நமக்கு பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னா அதை மட்டும் நம்ம பண்ணலாம். மேலே லெஃப்ட் சைடில் யுவர் காலர் ஐடின்னு இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணதும் நமக்கு வந்து இந்த மாதிரி வரும். நான் இது ஏற்கனவே செட் பண்ணி பார்த்தா அதனால எப்படி இருக்குது. கீழே அந்த எடிட்ன்ற பட்டன் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அந்த எடிட் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. எடிட் பட்டனை கிளிக் பண்ணதும் ஒரு கேமரா ஐக்கன் வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுடைய கேலரிக்கு போகும். ஸோ உங்களுக்கு வந்து எந்த காலர் வீடியோ பேக்ரவுண்ட் செட் பண்ணணுமோ ஸோ அந்த வீடியோவை நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். ஸோ இப்போ நான் வந்து எனக்கு பிடிச்ச ஒரு வீடியோ செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இது நானே எடிட் பண்ண வீடியோ. ஸோ வீடியோ செலக்ட் பண்ணதும் சேவன் கொடுத்துருங்க. ஸோ சேவன் கொடுத்துட்றேன். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப். ஸோ இந்த ஸ்டெப் முடிச்சுட்டா ரெண்டாவது ஸ்டெப் இருக்குது. அந்த மேலே அந்த 3 ஐஃபன் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ ஒரு 4 ஐஃபன் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணோன்னே இங்கே வந்து பாருங்கள் வீடியோ ரிங்டோன்னு இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த வீடியோ ரிங்டோனை கிளிக் கிளிக் பண்ணது நமக்கு வந்து இப்படி காட்டும். ஸோ இந்த வீடியோ நான் ஏற்கனவே செட் பண்ணி பார்த்ததுனால இப்படி வருது. ஸோ எடிட்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். எடிட்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணதும் நமக்கு வந்து அந்த கேமரா ஐக்கான் வந்துடும். ஸோ கேமரா ஐக்கான் உள்ள போயிட்டு கேமரா ஐக்கானுக்குள்ளே போய்க்கோங்க. கேமரா ஐக்கானுக்குள்ளே போனதும் அப்படியே நான் வந்து அதில் ஃபஸ்ட்டு அந்த காலர் ஐடியில் செலக்ட் பண்ண அதே வீடியோவை இங்கேயும் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ அந்த மாதிரி பண்ணால் மட்டும் தான் இந்த நான் சொல்லக்கூடிய மெத்தடில் பண்ணால் மட்டும் தான் இந்த ட்ரிக் வந்து ஒர்க் ஆகும். ஸோ நான் சொல்கிற மாதிரியே கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். சேவ் கொடுத்துக்கிறேன். இப்போ நமக்கு எல்லாத்துலேயும் சேவ் பண்ணியாச்சு. நம்மளுடைய ரிங்டோன் வந்து ஜஸ்ட் இப்போ வந்து கால் பண்ணி பார்க்கலாம். கால் பண்ணி பார்த்தா வருதா இல்லைன்றதை பற்றி பார்க்கலாம். நான் இப்போ என்னுடைய தம்பி ஃபோன் வந்து கால் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து கரெக்டாக அந்த ரிங்டோன் வருது பாருங்கள். ஸோ நான் சொல்லக்கூடிய இந்த ஸ்டெப்ஸை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு மிஸ்டேக்ஸும் இல்லாமல் எந்த ஒரு எரரும் இல்லாமல் கரெக்டாக இந்த ரிங்டோன் வந்து ஒர்க் ஆகும். வீடியோ ரிங்டோன் வந்து ஸோ கண்டிப்பாக இந்த ட்ரிக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் மறக்காமல் கீழே எப்படின்னு கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Hope you guys love this video. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு தம்ஸ் அப் போடுங்க. அண்ட் மறக்காமல் இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த ரிங்டோனை எப்படி செட் பண்ணுறதுன்னு தெரியாது. ஸோ இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய வீடியோஸை நிறைய பேர் பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா எனக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். ஸோ நானும் நிறைய இன்ஃபர்மேட்டிவான விஷயங்கள்லாம் போடுவேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு ஒன்றும் எதுவும் நம்ம பே பண்ண போகிறதில்ல, ஜஸ்ட் ஒரு பட்டன் தான். ஸோ அதை கிளிக் பண்ணி விட்ருங்க. கிளிக் பண்ணி விட்டால் எனக்கு பெரிய மோட்டிவேஷன் கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது MTech தமிழன்.